ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு சின்ன 5 ஃபேக்ட். இது மேபி ரயில்வே யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எஸ்எஸ்சி எக்ஸாமில் கேட்க சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில் ஃபர்ஸ்ட், எக் பவுல்ஸ் ஆஃப் ஏசியா, ஆந்திர பிரதேஷ். செகண்ட், ஜோயா ரீஜியன், மத்திய பிரதேஷ். தேர்ட், மான்செஸ்டர் ஆஃப் சவுத், கோயம்புத்தூர். ஃபோர்த், சிட்டி ஆஃப் நவாப் அண்ட் லக்னோ. ஃபிஃப்த், வெனிஸ் ஆஃப் தி ஈஸ்ட், கொச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.